Hi friends, welcome to my channel. Hi friends, exercise 3.1 la iruka first sum paarenga. Solve the following system of linear equation in the three variables. Moonu subdivision kuduthirukanga. Namma onnu onna solve pannalam. First sum paarenga. First sum la moonu equation kuduthirukanga. Namma onnu onna eduthu ezhuduvom. Solution paarenga. X plus y plus z is equal to 5. இது equation number 1. Next, 2x minus y plus z is equal to 9. இது equation number 2. Next, x minus 2y plus 3z is equal to 16. இது equation number 3. இப்பு பாருங்க, எது first cancel பண்ண easier இருக்கும்டு? Y cancel பண்ணாலியா? First 2 equationல இருக்க, Y cancel பண்ணா. நம்ம first 2 equation எட்துக்கலாம். இப்பு பாருங்க, 1 equal to x plus y plus z is equal to 5. Next, second equation, 2x minus y plus z is equal to 9. நம்ப இது director strike out பண்ணில்லாம். இப்பட 2x கூட 1x add பண்ணனா, என்ன value வரும்? Which is 3x plus, இங்க 2z இருக்கு. அப்போ, 2z is equal to 9 plus 5, which is 14. இது equation number 4. Next, second and third equation substitute பண்ணும். நம்மிலுக்கு எதாச்சி ஒரு variable strike out பண்ணும் நில்லியா. அப்போ நம்ப second equation 2 வால multiply பண்ணும். பாருங்க, second equation 2 வால multiply பண்ணா, 2 2s are 4x ஆயிடும். Next, 2 into y which is minus 2y ஆயிடும். Plus, 2 into z, 2z is equal to 2 9s are 18 இருக்கும். Third equation as it is அப்படே இருக்கும். Which is x minus 2y plus 3z equal to 16. இப்பு சாய்ன மாத்திலாம். இங்க plus இருந்துச்சினா இங்க minus போன்னும். இங்க minus இருந்துச்சினா இங்க plus போன்னும். இங்க plus இருக்கிறதால இங்க minus. இங்க plus இருக்கிறதால இங்க minus. So, 2y யும் நம்ப cancel பண்ணிலாம். 4x கூட, 1x minus ஆயிட்சு நான் எவ்வளவு வரும்? 3x ஆருக்கும். Next, 3zல, 2z minus பண்ணிட்னா, minus z நிருக்கும். பெரிய நம்பருட sign, minus போல்லும். Next, 18ல 16 போயிட்சு நான், which is 2. இது equation number 5. Okay, வா, இப்போ equation number 4 யும் 5 யும் substitute பண்ணும். 4 equal to 3x plus 2z is equal to 14. Next, 5, which implies 3x minus z is equal to 2. இப்போ sign மார்த்துச்சினா, நம்ப x value strike out பண்ணும். Minus, plus, இங்க minus. இதை cancel ஆயிடுமா? 2 குட 1 add பண்ணனா, 3z which is equal to 14 ல 2 minus பண்ணா 12 ஆயிடும் z is equal to 12 by 3 strike out பண்ணா z ஓட value which is 4 வந்த z value எடுத்திருப்பா equation number 5ல போட்டு solve பண்ணும் 3x minus 4 equal to 2 அப்படின் வரும் minus 4 அந்த side போச்சுனா 3x is equal to 2 plus 4 நாயிடும் 4 plus 2 which is 6. அப்போ, x is equal to 6 by 3 இருக்கும். 6 யும் 3 யும் நம்ம strike out பண்ணா, நம்மலுக்கு என்ன answer கடிக்கும்? Which is 2. அப்போ, x ஓட value 2. நம்மலுக்கு எடுச்சே, x ஓட value, y ஓட value எட்திரு போய்டு. இந்த 3 equationல் எதாச்சு ஒன்று போட்டுக்கலாம். நம்மலுக்கு easy இருக்கு, first equationல் போடுலாம். பாருங்க, x இருக்கிறதில் 2 போட்டு, y value தெரியாது, z ஓட value 4, which is equal to 5 ஆயிடும். Next stepல, 4 plus 2, which is 6 ஆயிடும். இந்த side போகுமோது, minus 6 ஆயிடும். 5ல, minus 6 போயிடுச்சினா, which is minus 1. Therefore, நம்ப x value, y value, z value கண்டுபுடுச்சாச்சி, எடுத்து அப்படை எடுதிக்கலாம். X is equal to 2, y is equal to minus 1, z is equal to 4. Second sum பாருங்க, 3 equation குடுத்திருக்காங்க, அதே மாரி, நம்ப எடுத்தி எடுதிக்கலாம்.
1 by x minus 2y plus 4 equal to 0 is equation number 1. Next, 1 by y minus 1 by z plus 1 equal to 0 is equation number 2. Next, 2z plus 3x equal to 14, which is equation number 3. நம்ம இப்படியே இருந்துச்சுனா நம்மளால சிம்பிளிஃபை பண்ண முடியாது இல்லையா. அதனால நான் என்ன பண்றேன், 1 பை எக்ஸ்ன்றத நான் ஏன்னு டினோட் பண்றேன், 1 பை ஒய்ன்றத நான் பீன் டினோட் பண்றேன், நெக்ஸ்ட் 1 பை இசட்ன்ற இடத்துல நான் சீன் டினோட் பண்றேன். மாத்தன மாதிரி இங்க எடுத்து எழுதிக்கலாம், அப்புறம் அதை ஈக்குவேஷன் 1 அண்ட் 2 அண்ட் 3 ன்ட்டு ரெப்ரசன்ட் பண்ணிக்கலாம். 1 by x என்றத நம்ம a ன்னு சொன்னோமா, a minus இங்க 2y இருக்கு, 1 by y b னா அப்ப 2y ன்றது 2 b ஆயிடும். நமக்கு c ஓட வேல்யூ இல்ல, அதனால 0 போட்டு c போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த 4 இந்த சைடு போயிடுச்சுனா minus 4 ஆயிடும். இது ஈக்குவேஷன் நம்பர் 1. நெக்ஸ்ட் பாருங்க, இதுல 1 by x டேர்ம் இல்ல, அதனால அங்க 0 போட்டு நான் ஏ போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் 1 பை ஒய் இருக்கிற இடத்துல மைனஸ் பி இல்ல, மைனஸ் பி இல்ல பிளஸ் பி, ஏன்னா முன்னாடி பிளஸ் இருக்கு. நெக்ஸ்ட் சி இருக்கிறதுல 1 பை இசட் இருக்கு, சோ மைனஸ் சி விச் இஸ் ஈக்வல் டு 1 இந்த சைட் போச்சுன்னா மைனஸ் 1. இது ஈக்குவேஷன் நம்பர் 2. எக்ஸ் வேல்யூ இங்க இருக்கு, ஃப்ரண்ட்ல கொண்டு வந்துடலாம். சோ 3a பிளஸ் பி டேர்ம் இல்ல 0 பி, பிளஸ் சி டேர்ம் வந்து 2 சி, 14 இந்த சைடு தான் இருக்கு, சோ 14 இது ஈக்குவேஷன் நம்பர் 3. இப்போ ஈக்குவேஷன் 1 அண்ட் 2 சால்வ் பண்ணலாம். சால்வ் பண்ணும் போது இப்போ நம்மளுக்கு பி வேல்யூவை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இது இந்த ஈக்குவேஷன்ல இன்டு 2 போட்டனா பி வேல்யூ ஸ்ட்ரைக் அவுட் ஆகுமா, எப்படி பண்ணணும் பாருங்க. ஈக்குவேஷன் நம்பர் 1 அப்படியே எடுத்து எழுதிக்கும், ஏ மைனஸ் 2 பி பிளஸ் 0 சி இஸ் ஈக்வல் டு மைனஸ் 4. ஈக்குவேஷன் நம்பர் 2 கூட இன்டூ 2 போடுறேன், அப்போ என்ன வரும், ஏ இருக்கிற இடத்துல 0 தான் இருக்கு, ஸோ 0. 2 ஒன்ஸ் 2 பிளஸ் பி, நெக்ஸ்ட் மைனஸ் 2 சி ஈக்வல் டு 2 ஒன்ஸ் 2 விச் இஸ் மைனஸ் 2. இதை நம்ம டைரக்டா ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடலாம். ஏ கூட 0 ஆட் பண்ணுச்சுன்னா விச் இஸ் ஏ, இது மைனஸ் 2 சி ஈக்குவல் டு மைனஸ் 6. இது ஈக்குவேஷன் நம்பர் 4. ஈக்குவேஷன் நம்பர் 3 4 டைரக்டா சப்ஸ்டியூட் பண்ணலாம், ஏன்னா இதுலயும் பி வேல்யூ இல்ல, இதுலயும் பி வேல்யூ இல்ல, சோ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். Therefore, third equation is equal to 3a, b value இல்லன்றதால நான் அதை எழுதல, so plus 2c is equal to 14. Next, fourth equation, a minus 2c is equal to minus 6. இதை நான் டைரக்டா ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடலாம். 3a கூட 1a ஆட் பண்ணா 4a ஆயிடும். இங்க 14ல 6 போச்சுன்னா விச் இஸ் 8. நெக்ஸ்ட் ஸ்டெப்ல a இங்க இருக்கும், 4 இந்த சைடு வந்துடும், ஸ்ட்ரைக் அவுட் பண்ணனா 2 டைம்ஸ் இருக்கும், ஏவோட வேல்யூ 2. வந்த ஏ வேல்யூ எடுத்துட்டு போய் ஃபோர்த் இக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணலாம். பாருங்க, 2 மைனஸ் 2 சி ஈக்குவல் டு மைனஸ் 6. இந்த 2 இந்த சைட் போச்சுன்னா விச் இஸ் மைனஸ் 2 ஆயிடும். மைனஸ் 6 மைனஸ் 2 ஆட் பண்ணனா என்ன வேல்யூ கிடைக்கும், விச் இஸ் மைனஸ் 8. சி இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 8 பை மைனஸ் 2, ரெண்டுத்தையும் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணா நம்மளுக்கு 4ன்ற வேல்யூ கிடைக்கும். அப்ப சியோட வேல்யூ 4ன்ட்டு கண்டுபிடிச்சாச்சு. ஏ கண்டுபிடிச்சாச்சு, சி கண்டுபிடிச்சாச்சு, பி கண்டுபிடிக்கணும் இல்லையா. சோ வந்த ஏ அண்ட் சியோட வேல்யூ எடுத்துட்டு போய் ஃபர்ஸ்ட் 3 ஈக்குவேஷன்ல ஏதாவது ஒரு ஈக்குவேஷன்ல போட்டுக்கலாம், எது ஈஸியா இருக்கோ அதுல போட்டுக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல போட்டுக்கலாம் பாருங்க, 1 இஸ் ரெப்ரசன்ட் 2 மைனஸ் 2b ஈக்குவல் டு மைனஸ் 4. ஓகேவா, மைனஸ் 2bன்னு இருக்கும், இது அந்த சைடு போச்சுன்னா மைனஸ் 4 மைனஸ் 2 ஆயிடும். மைனஸ் 2b இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 6 இருக்கும்.
b is equal to minus 6 by minus 2 irukum idha namba strike out panna b oda value which is 3 nammalku kedaikum ipo namba a b c moonu value kandupidichachi so a is equal to 2 b is equal to 3 and c is equal to 4 antu namba a ku vandu 1 by x b ku vandu 1 by y c ku 1 by z nu ezhudanum illaya andha mari answer ah maathi ezhudanum paarenga a is equal to 1 by x which is equal to 1 by 2 அப்படிட்டு எழுதணும் இதுதான் வந்து 1 by x ஓட வேல்யூ b வந்து 1 by y னு எழுதணும் அப்ப ஆன்சர் என்னது 1 by 3 அப்படிட்டு வரும் c வந்து 1 by z which is equal to 1 by 4 னு எழுதி இதுதான் ஃபைனல் ஆன்சர் முடிக்கணும் थर्ड சப்டிவிஷன் பாருங்க எடுத்து எழுதிக்கலாம் x plus 20 equal to 3y by 2 plus 10 is equal to 2z plus 5 equal to 110 minus y plus z. இதுதான் நம்மளுக்கு கொடுத்திருக்க क्वेश्चन. இத்தனை டைம் வந்து ஈக்குவேஷனா கொடுத்திருந்தாங்க. இப்போ ஒரே டம்மா கொடுத்திருக்காங்க. இத நம்ம எப்படி எழுதணும்ன்றத பாருங்க. ஃபர்ஸ்ட் இத ரெண்டத்தையும் எடுத்து எழுதிக்கணும். இத ரெண்டத்தையும் ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கலாம் பாருங்க. x plus 20 equal to 3y by 2 plus 10 என்றிருக்கும் இப்போ இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்தனா என்ன கிடைக்கும் 3y plus 20 ன் மாறிடும் டிவைடட் பை 2 என்றிருக்கும் x plus 20 இங்க அப்படியே இருக்கும் இங்க டிவைட்ல இருக்குது இந்த சைடு போனா மல்டிப்ளை ஆயிடுமா அப்போ 2x plus 40 equal to 3y plus 20 என்றிருக்கும் இப்போ வேரியபிள்ஸ் ஒரு பக்கமும் கான்ஸ்டன்ட் இன்னொரு பக்கமும் எடுத்து எழுதிக்கலாம் 2x minus 3y 40 ல 20 போகணுமா 20 minus 40 ஆயிடும் இது ரெண்டத்தையும் மைனஸ் பண்ணா நமக்கு என்ன வேல்யூ கிடைக்கும் which is minus 20 னு கிடைக்கும் இது ஈக்குவேஷன் நம்பர் 1 ஓகேவா நெக்ஸ்ட் இந்த ரெண்டு டம் எடுத்துக்கலாம் இந்த ரெண்டு டம் எடுத்துறோம் அப்போ என்ன கிடைக்கும் 3y by 2 plus 10 is equal to 2z plus 5 னு கிடைக்கும் இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்தனா 3y plus 20 by 2 னு ஆயிடும் 2z plus 5 னு இருக்கும் டிவைடல இருக்குது இந்த பக்கம் போனா மல்டிப்ளை ஆயிடுமா 3y plus 20 equal to 2 2s are 4z 2 5s are 10 னு இருக்கும் கான்ஸ்டன்ட் ஒரு பக்கமும் வேரியபிள் இன்னொரு பக்கமும் எடுத்துக்கலாம் 3y minus 4z equal to 10 minus 20 இந்த ஆயிடுமா 10 ல 20 minus பண்ணிட்டா என்ன கிடைக்கும் which is minus 10 ன்னு இருக்கும் இது equation number 2 ஓகேவா நெக்ஸ்ட் பாருங்க இந்த ரெண்டு டம் எடுத்துக்கலாம் இந்த ரெண்டு டம் எடுக்கறோம் நெக்ஸ்ட் 2z plus 5 equal to 110 minus y plus z இருக்கும் மைனஸ் உள்ள மல்டிப்ளை பண்ணா என்ன கிடைக்கும் பாருங்க equal to 110 minus y minus z னு இருக்கும் வேரியபிள்ஸ் ஒரு பக்கமும் கான்ஸ்டன்ட் இன்னொரு பக்கமும் எழுதிக்கலாம் which is 2z minus term இந்த பக்கம் வந்துச்சுனா plus y plus z ஆயிடும் 110 minus 5 அப்படிን இருக்கும் கரெக்ட்டா நெக்ஸ்ட் இந்த ரெண்டு டம்மையும் ஆட் பண்ணிரலாமா அப்ப ஆட் பண்ணா 3z plus y equal to 110 ல 5 மைனஸ் பண்ணிட்டா எவ்வளவு கிடைக்கும் 105 அப்படிን கிடைக்கும் இது ஈக்குவேஷன் நம்பர் 3 ஈக்குவேஷன் நம்பர் 1 2 and 3 கண்டுபிடிச்சாச்சு இந்த ரெண்டு டம்லயும் x கிடையாது சோ நம்ம 2 and 3 ஐ சால்வ் பண்ணலாம் பாருங்க செகண்ட் ஈக்குவேஷன் தேர்ட் ஈக்குவேஷன் எழுதியிருக்கேன் தேர்ட் ஈக்குவேஷன்ல 3 ஆல மல்டிப்ளை பண்ணி எழுதியிருக்கேன் ஏன்னா அப்பதான் நம்மளால y வேல்யூவை ஸ்ட்ரைக் அவுட் பண்ண முடியும் சோ நான் சைனை மாத்துறேன் மைனஸ் மைனஸ் அப்படிட்டு இத நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்றோம் இது ரெண்டத்தையும் நம்ம ஆட் பண்ணனா which is 13 z னு இருக்கும் பெரிய நம்பர் சைன் மைனஸ் இது ரெண்டத்தையும் நம்ம ஆட் பண்ணனா மைனஸ் 325 னு கிடைக்கும் z இந்த சைடு வச்சிட்டு 13 எந்த பக்கம் கொண்டு போனானா minus 13 இருக்கும் 13 டேபிள்ல ஸ்ட்ரைக் அவுட் பண்ணனா 25 டைம்ஸ் வரும் z is equal to 25 அப்படினுட்டு வேல்யூ கிடைக்கும்
கிடைச்ச z வேல்யூ எடுத்து போய் செகண்ட் ஈக்குவேஷன்ல சப்ஸ்டிட்யூட் பண்ணுவோம் அதுதான் ஈஸியா இருக்கும் அதனால போடுறேன் 3y 4 25 equal to minus 10 இருக்கும் 4 into 25 which is 100 minus 10 இருக்கும் நெக்ஸ்ட் 100 அந்த சைடு போச்சுனா 3y is equal to minus 10 plus 100 இருக்கும் 100 ல 10 மைனஸ் பண்ணேனா which is 90 பெரிய நம்பர் சைன் பிளஸ் y is equal to 90 by 3 இத ரெண்டத்தையும் நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணனா y ஓட வேல்யூ 30 அப்படினு கிடைக்கும் கிடைச்ச z யும் y ஓட வேல்யூ எடுத்து போய் ஈக்குவேஷன் நம்பர் 1 ல போடுனா அப்பதான் நமக்கு x வேல்யூ கிடைக்கும் இது ரெண்டத்துலயுமே x இல்ல அதனால போட முடியாது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல போடுறேன் First equation 2x minus 3y equal to minus 10. 2x minus 3 30 equal to minus 20. 3 into 30 which is minus 90 equal to minus 20. 90 on the side pochina minus 20 plus 90 அப்படின்னு இருக்கும் 2x is equal to 90 ல 20 minus ஆச்சுனா which is 70 பெரிய நம்பர் 7 sorry பெரிய நம்பர் சைன் x is equal to 70 by 2 2 table 70 which comes at 35 times